குரட்டைக்கான மருத்துவம். குரட்டை இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடுத்தவங்க தூங்கவே முடியாது. அவங்க தூங்குறாங்கன்னா அந்த அந்த அறையில் யாருமே தூங்க முடியாது. இல்லை தனி அறையில் போட்டு பூட்டி வச்சுருவாங்க. சிலர் வந்து பஸ்ஸில் தூங்கிட்டு வந்தாங்கன்னா பஸ்ஸில் யாருமே தூங்க முடியாது, யாருமே நிம்மதியாக உட்காந்துருக்க முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். ட்ரெயின்லேயும் பார்த்துருக்கேன், ட்ரெயின்லலாம் மனுஷன் இருக்க முடியாது, அந்த மாதிரி வரும் சத்தம். அவங்களுக்கான மருந்து இதில் வந்து முக்கியமாக அதிமதுரம், நுணா, முள்ளங்கி, தேன், ஜாதிக்காய், சுக்கு, இதையெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து நம்ம இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம். குரட்டை ஏன் வருது அப்படின்னாக்கா, மூச்சுக்குழலில் வந்து அடைப்புகள் இருக்கும். அதே மாதிரி ரத்த உறைதல் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து ரத்தம் சூடாகும். குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் உள்ளவங்களுக்கு, அதிகமாக சூட்டு உடம்பு இருக்கிறவங்களுக்கு அந்த பெருங்குடல் வத்தி போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருங்குடல் அப்படின்னாக்கா அதிக தீனி சாப்பிடுவாங்க, அதிகமாக வந்து குடிப்பழக்கம் இருக்கும், பெருந்தீனி திங்கிறவங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து மூச்சுக்குழலில் வந்து அடைப்பு இருக்கும். அவங்களுக்கு தான் வந்து குரட்டை அப்படின்றது வந்து மூச்சுக்குழலில் அடைப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த காற்று வந்து சரளமாக உள்ளே போய் வெளியேற முடியாமல் கரு கருன்ற சவுண்டு கேட்கும். அந்த இது வந்து ஆரம்ப நிலையாக இருந்துச்சுனாக்கா அவங்க கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டால் போதும். நாள்பட்டு அவங்களுக்கு தொடர்ச்சியாகவே வந்து அந்த பெருங்குடல் வத்திருச்சு, அதனால் குடிப்பழக்கமாக இருந்ததுனால அவங்களுக்கு அந்த குரட்டை சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கிறத அவங்கள தனியாக ரூமில் தனிமைப்படுத்தி வச்சுருவாங்க வீட்டில். அந்த மற்றவங்களுக்கு வந்து அனிச்சையாக இருக்கும், தூங்க முடியாது, அந்த சத்தத்தினால எல்லாருக்குமே வந்து மைண்டு அப்செட் ஆகி அவங்க மற்றவங்களோட தூக்க கெடுதியும் ஆகி போயிடும். அப்படின்றதுனால அவங்கள தனிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க, தனி ரூமில் தூங்குவாங்க. சில பேருக்கு வந்து மைண்டு அப்செட் ஆகி போய் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் குரட்டை விடுறதுனாலையே என்னைய யாருமே வந்து தனியாக வச்சுறாங்க, கண்டுக்கிற மாட்டாங்க, நிம்மதி இல்லாமல் தூங்காமல் நான் முழிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் போயிருக்கிறேன் அப்படின்னலாம் ரொம்ப வெக்ஸ் அடைஞ்சு போயிட்டு சொல்கிறாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதாவது குடிப்பழக்கம் அந்த மாதிரி இருக்குதுன்னா அந்த பழக்கத்துகளை மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இந்த மருந்து கொஞ்ச நாள் உள்ளுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றப்போ அந்த மூச்சுக்குழலில் இருக்க அடைப்புகள் வந்து சரியாகிடுச்சுனாக்கா உங்களுக்கு அந்த சவுண்டு வராது, அந்த குரட்டை சவுண்டு அப்படி வராமல் இருந்துச்சுனாக்கா அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த குடல் இதில் இருக்கிற அடைப்புகள் மற்ற இதெல்லாமே வந்து சரியாயிரும், கழிவுகள் எல்லாம் வெளியே தள்ளிடும், நல்லா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. குரட்டை நோய் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு முள்ளங்கி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 50 மில்லிகிராம் அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அது கூட ஒரு நுணாக்காய் எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த அளவுக்கு ஒரே ஒரு நுணாக்காய் வந்து கூட சேர்த்துக்கிட்டா போதுமானது. இது கூட போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நுணாக்காயும் முள்ளங்கி 50 மில்லிகிராம் அரைச்சி எடுத்து கலவையாக எடுத்து வச்சுருக்குறோம். வாய்வு தொல்லை இருந்துட்டு அவங்களுக்கு சளி அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு அந்த குரட்டை சவுண்டு வரும். சளியை வெளியேற்றக்கூடியது இந்த சுக்கு கூட கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. அதிமதுரம் ஒரு 5 கிராம் எடுத்துக்கிறோம். இது காடாக இருக்கிறதுனால நம்ம பொடியாக எடுத்துக்கலாம், அளவு முறை மட்டும் சொல்லிடுறேன். இது ஒரு 5 கிராம். ஜாதிக்காய் ஒரு 5 கிராம், 3 சேர்ந்து பொடியாக அரைச்சி வச்சுருக்குறோம். இந்த பொடி நம்ம கூட சேர்த்துக்கலாம். ஜாதிக்காய், அதிமதுரம், சுக்கு 3 கலந்த கலவை ஒரு 10 கிராம் அளவுக்கு கூட சேர்த்துக்கிட்டா போதுமானது. இப்போ இது கூட சுத்தமான தேன் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்காங்க. இந்த மாதிரி தயார் பண்ணி தினமும் ஒரு வேளை ஏதாவது ஒரு நேரம் காலையிலையோ அல்லது மாலையிலையோ வெறும் வயிறாக இருக்கிறப்போ சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த
குரட்டை அப்படின்றது வந்து சரியாகும். இதுக்கு தினமும் குரட்டை போக வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டே வரணும். குரட்டைக்கு வந்து அதிமதுரம், நுணாயினுடைய காய், முள்ளங்கி, தேன், ஜாதிக்காய், சுக்கு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை சாப்பிட்டா சாதாரணமாக ஆரம்பமாக இருந்தால் குரட்டை விடுறவங்களுக்கு ஒரே நாளில் சரியாயிடும். ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட வந்தவங்கலாம் ஒரு முறை சாப்பிட்டே குரட்டை இப்போ வர்றதில்லைன்னுவாங்க. நாள்பட்ட குரட்டைக்கு கொஞ்சம் நாள் எடுத்தே ஆகணும். ஏன்னா உள்ள நுரையீரல் பாதிச்சிருக்கோம், கொழுப்பு படிஞ்சிருக்கோம், எண்ணெய் பலகாரம் நிறையா சாப்பிட்ருப்பாங்க. அதனால் வந்து நிறைய வந்து குரட்டை சத்தம் வரும். அந்த குரட்டை சத்தத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.